දිවයිනේ අද දිනේ කාලගුණික තත්ත්වය ගත්තම අපරභාග්‍ය மாலை அல்லது இரவு வேளையில் நாட்டின் அநேக பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கு சாத்தியம் உள்ளது. இந்த மழை ஒரு குறுகிய நேரத்திற்கே பெய்யும், ஆனால் அதன் போது அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும். தற்காலிகமாக பலத்த காற்று, மின்னல் தாக்கம் ஏற்படலாம். இது குறித்து மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மேல் சப்ரகமுவ, தென், மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யலாம். கடல் பகுதிகளை பொறுத்தவரை மழையின் போது தற்காலிகமாக காற்று வீசலாம். වර්ෂාපතන ලැබීමේ හැකියාවන් තියෙනවා. මුහුදේ කාලගණය ගත්තම විශේෂයෙන්ම සාමාන්‍යයෙන් තනින් තන වැසි හෝ ගිගුරුන් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා. වැසි පවතින වෙලාවේ తాවකාලිකව තද සුළං ඇති වෙනවා ඒ අවට ප්‍රදේශවල මුහුදේ. ඉතින් ඒක නිසා ඒ පිළිබඳ විමසිලි මත් වෙන්න කියන ඉල්ලීම අපි ජනතාවට මතක් කරනවා. இதேவேளை தேசிய கட்டிட ஆய்வு நிறுவகம் நேற்று வெளியிட்ட மண்சரிவு அனர்த்த எச்சரிக்கை வானிலை அறிவிப்புக்கு அமைய மாறுபடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. அதனூடாக செகண்டுக்கு 2060 கன அடி நீர் வெளியேறி வருவதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர் காரியாலயம் தெரிவிக்கின்றது. மழை மேலும் அதிகரித்தால் மேலும் வான்கதவுகள் திறக்கப்படலாம் என்பதால் அண்மித்து வாழும் மக்களுக்கு குறித்த அலுவலகம் அறிவித்தல் விடுத்துள்ளது.